ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை மிளகாயை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுறது, ரொம்ப நாள் கெட்டு போகாமல் அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம எடுத்துருக்க பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் நல்லா காய விட்டுருங்க. அதில் எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. அந்த தண்ணி நல்லா காயறது வரைக்கும் காய விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். இப்போ நம்ம ஈரமாக அதை ஸ்டோர் பண்ணிட்டோன்னா சீக்கிரமாக அது அழுகி போயிடும். இது நம்ம காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதில் இருக்க மிளகாயோட காம்பு பகுதியை நம்ம உடச்சி எடுத்துடலாம். உடச்சி எடுக்கிறதுனால சீக்கிரமாக அது அழுகாமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லா பச்சை மிளகாயோடையும் காம்பை கிள்னதுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கவரில், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர் வச்சுருந்திங்கன்னா அதில் நம்ம இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நமக்கு இந்த காம்பு கிள்றதுனால அது இன்னும் 1 மந்த் வரைக்கும் இது ஃப்ரெஷ்ஷாகவே, நம்ம எப்படி இந்த பச்சை மிளகாய் வாங்குகிறோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்மக்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட போட்டுட்டிங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது மாய்ஸ்டர் இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பர் அப்சர்வ் பண்ணிக்கோ. இதனால் இன்னும் கொஞ்ச நாள் பச்சை மிளகாய் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நான் எல்லாத்தையும் பாக்ஸில் வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இது இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால பச்சை மிளகாய் ஒரு 1 மந்த் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.